பேசுறேன். புது மாதிரியா இரண்டு காய்களை வைத்து ஒரு புது டிஷ் பண்ணி சொல்ல போறோம் உங்களுக்கு. வெள்ளரிக்காய் நம்ம சாப்பிடுவோமே, பிஞ்சு வெள்ளரிக்காய் பஸ் ஸ்டாண்டு எல்லாம் கூட விற்பாங்க. அந்த வெள்ளரிக்காய், முள்ளங்கி, தக்காளி பழம் இதெல்லாம் போட்டு பொடி பொடியாக திருத்தி அதில் வந்து உப்பு மிளகாய் பொடி போட்டு தாளிச்சு கொட்டிடணும். அது வந்து ஒரு நம்ம தொட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இந்த காலத்தில் வந்து வெயில் காலத்தில் ரொம்பவும் முக்கியமானது நமக்கு நீர் சத்து தேவை. இது இந்த வெள்ளரிக்காய், முள்ளங்கி, இதில் தக்காளி பழம் இதெல்லாம் இருக்குது. உடம்பு தாகத்தை தணிக்கவும் செய்கிறது. இதை நான் உங்களுக்கு திருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் மிளகாப்பொடி, பெருங்காயத்தூள், உப்பு போட்டிருக்கிறேன். இது கடுகு தாளித்து அதில் லேசாக ஒரு தடவை கொஞ்ச நேரம் தான் இப்படியே வதக்கி நம்ம வந்து மோசா தொட்டுன்னு சாப்பிடலாம். அடுத்தது முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இந்த முள்ளங்கியில் வந்து நம்ம சட்னி பண்ண போகிறேன். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுன்னு சாப்பிடலாம். இது தேவையான பொருள் முள்ளங்கி, ரெண்டு பச்சை மிளகாய், தேங்காய் பத்தை, துளியண்டு புளி, கொஞ்சமாக புளி, இவ்வளோதான். இதை வச்சு முள்ளங்கியை ரொம்ப வதக்கக்கூடாது, கசக்கும். அதனால் கொஞ்சம் நிறம் மாறினவுங்க எடுத்துட்டு அதில் தேங்காய் பத்தை, இந்த பச்சை மிளகாய், புளி, எல்லாம் உப்பு எல்லாத்தையும் வச்சு அரைச்சிடணும். இது சட்னி நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் தொட்டுன்னு சாப்பிடலாம். இதை செய்துட்ட பாருங்க, இதான் சட்னி. முள்ளங்கி, தேங்காய், பச்சை மிளகாய் எதுவுமே அரைச்சி, கொஞ்சோண்டு புளி, புளி கொட்டைப்பாக்க அளவுக்கு புளி எல்லாத்தையும் போட்டு கலந்து அரைச்சிட்டு அதை கடுகு தாளிச்சு கொட்டிட்டேன். இந்த தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம இட்லிக்கும் தொட்டுன்னு சாப்பிடலாம். தேங்காய் துவையல் போல், தேங்காய் சட்னி போல தான் இருக்கும் இது. அடுத்தது பாருங்க, இது முள்ளங்கி, தக்காளி பழம், இந்த இதில் சாப்பிட்றதுக்குன்னு கொடுப்பாங்களே இந்த வெள்ளரிக்காய் பிஞ்சு, அதை எல்லாத்தையும் போட்டு ஊறுகாய் பண்ணியிருக்கேன். இது மோர் சாத்துக்கே ரொம்பவும் நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், பிடிக்குதான்னு நீங்கள் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.